வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டு ஓரத்தில் போடுவாங்களா பானிபூரி, அதே போல் நம்ம இந்த பிளேஸ்லாம் உட்காந்து சாப்பிட போகிறோம். அருமையாக உட்காந்து சாப்பிட போகிறோம் செஞ்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கலாம். மைதா மாவு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். உப்பு லைட்டாக கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைந்துக்கலாம். மாவு டிக்காக இருக்கணும். இலக்கா இருந்தால் அவ்வளோவும் வராது பானிபூரி. கலர் ஓ கொஞ்சம் இந்த சைடு சாம்பல் எடுக்கிற மாதிரி பண்ணிடலாமா? அது கட்டணும் கட்டணும் போடுவா. கொஞ்சம் கொதிச்சு போய் போடுவா. ஃப்ரெண்ட் மாவு கரெக்டாக பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், மாவு இப்படி தான் டிக்காக இருக்கணும். ரொம்ப குழ நினச்சா ஒழுங்காக வராது பானிபூரி. இது பண்ணு. மாவு மூடியாச்சு. உருளைக்கிழங்கு போய் வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட் அந்த சைடு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம பானி தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி, மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட் இந்த சாந்து ஊற்றிக்கலாம். கூடவே பச்சை தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட் கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா இருக்குப்பா, அவ்வளோ இறங்குப்பா. இப்போ காது நல்லா புதுசு புதுசாக இருக்குங்க. யாருமே ஆள் இல்லை பக்கத்தில். யாருன்னா கூட்டினா பசங்க தட்டிட்டுலாம் வாங்கி தெரியாது. அது என்ன பண்ணுறப்பா, ஒன்றும் பண்ண முடியல. ஒரு ஆள் ஒன்றும் பண்ண முடியல. இப்படியே தான் இருக்கு. அது வரைக்கும் இருக்காது. இப்போ எலுமிச்சை பழம் கட் பண்ணி அதில் பிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சை பழம் அஞ்சாச்சு, நல்லா பிஞ்சு விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட் மிளகுத்தூள் கொட்டிக்கலாம். சால்ட் உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் புளிப்பு காரம் தண்ணியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த புதினா எல்லாம் அரைச்சி போட்டோம்ல, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ பானிபூரி ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட் பானிபூரி செஞ்சுக்கலாம். நல்லா உருட்டியாச்சு. இப்போ தண்ணி கேன் மேல் மூடி எடுத்துக்கோங்க. மேல் மூடி எடுத்து இதை போல் வச்சு ரவுண்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட், பாருங்கள் எல்லாமே ரவுண்டாக பண்ணியாச்சு. எடுத்து இந்த இலையில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ரவுண்டாக வந்துச்சு.
பாருங்கள் ரொம்ப அழகாக வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு சின்னதாக போட்டோம்ல வேட்கால் மேல் மூடியில் அது சரியாக வரலன்ட்டு அண்ணாலாம் செஞ்சு பெருசாக போட்டுட்ருக்காங்க. அதை பாருங்கள். இது போட்டு முடிச்சோன்னே எல்லாமே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அங்கே பாரு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். அவங்க கணக்கில் சேர்த்துவாங்க. ஏய் என்ன பண்ணுற செய்கிறா? உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா பிசைந்துக்கலாம். பாருங்கள் உருளைக்கிழங்கு நல்லா பிசைந்துக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பிசைந்தாச்சு உருளைக்கிழங்கு. ஃப்ரெண்ட் தனியா மிளகாத்தூள் லைட்டாக கொட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு கொட்டிக்கலாம். உப்பு லைட்டாக கொட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு கொட்டிக்கோங்க. மிளகு லைட்டாக கொட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு கொட்டிக்கோங்க. நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சின்னதாக பிடிச்சோம்ல அதெல்லாம் வரல ஃப்ரெண்ட். அதனால நம்ம பெருசாக பிடிச்சிருக்கோம். இது பெருசாக போட்டுருக்கோம். எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வரேண்ணா சொன்ன வீட்டில் வித்தியாசம் வரேன். நீங்கள் சின்ன வந்தானே கால் பண்ணுங்க. கேட்கலாம் நீங்கள். நான் வரேன். என் நம்பரா? என் நம்பர் சொல்ல போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா பெருசாக வருது. ஆனால் வாய் உள்ளார போமானான்ட்டு தான் தெரியல. ப்ரௌன் கலராக மாறுது. பூரி பெருசாக வருது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது. இங்கே பாருங்கள் இது பெருசாக இருக்கிறதுனால எப்படி இருக்குது. அதுவே இங்கே பாருங்கள் சின்னதாக இருக்குது. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இது நீங்களும் வீட்டில் இதே போல் சின்னதாக போடாதீங்க. இதே போல் பெருசாக போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சின்னதாக போட்டால் வராது ஒழுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது எடுத்துக்கலாம். ஹலோ இன்னும் திருப்பி நச்சுங்க ತಿನ್ನುತ್ತಾ ಕೈ ಕೈ ಒಂದೊಂದು ಮುಟ್ಟಿದೆಯಾ ನನ್ನ
அப்படியே இருக்கு. ரெண்டு நல்லா தான் இருக்கும். ஆட்டு விட்டுலாம் ஆட்டு உள்ளங்க வரல. நல்லா ஊதுறா. போட்டு மனதா இரு நல்லா நல்லா இது அது வந்து அந்த ஃப்ரெண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பானிபூரி ரெடி ஆச்சு. வாங்க இன்னைக்கு ஒரு பிடிக்கலாம். ஐயோ எங்கே ஊற்றுற? கீழே ஊற்றுவோண்ணா. ரசமாக அந்த ஜூஸ் இதில் ஊற்றிருக்கலாம். இதுதான் கண்ணாடியில் நல்லா ஊற்ற சொன்னார். ஓகே ரைட். அதில் ஊற்றுனா ஈரமாயிடும். நல்லா ஒன்று. ஸோ காய்ஸ் வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது காய்ஸ், வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் அப்படியே ரோட்டு கடையில் போடுற அப்போலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பானிபூரி. வாங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து அக்காரு நீ எடுத்துக்கண்ணா. நீ எது சாப்பிடணும்? என்ன வருது? என்ன நேரமாகி போச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இதே போல் பெரிய சைஸும் போடாதீங்க. நாங்கள் போட்ட வேட்டையான மேல் முடியும் அதுலேயும் போடாதீங்க. மீடியமான சைஸில் போடுங்க. எங்களை போல் பெருசாகவும் போட்டுக்காதீங்க. அப்புறம் இதே போல் ரெடிமேட் வாங்கி சாப்பிட்ற போல் நம்ம கையிலேயே செஞ்சு சாப்பிட்றது செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். ஃபுல்லாக பண்ணலாம். எட்டு மாவுக்கு எப்படின்னா இருக்குது பானிபூரி? சூப்பராக இருக்குது. நம்ம கையால் நம்மளே செஞ்சு சாப்பிட்றது நல்லா தான் இருக்குது. ஸோ காய்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஆனில் போட்டுருங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓட்டெல்லாம் எடுத்துருக்குறோம் வேறு. மட்டும் ஆட்டியா?